நறுக்கி மசாலாவை அம்மியில அரைச்சு அப்படியே தூக்கி எண்ணெயில போட்டு பொரிச்சு நம்ம அம்மா வறுத்தா ஒரு 100 வீட்டுக்கு மணக்கும் பாரு. அந்த மாதிரி கமகமகமகமகமகம்னு சமைச்சு மண்டைய மாமனுக்கு வாழைய மருமனுக்கு நடு துண்ட ஒரு தம்பிக்கு தனியா பொரிச்சு கொடுக்குற. எனக்கா இன்னைக்கு சமையல பின்னு பின்னு பின்ற. ஹாய் ஹலோ வணக்கம் எல்லாருக்கும் நமஸ்காரம். வெல்கம் பேக் டு மை சேனல். நாங்கள் இன்றைக்கி வந்துட்டு பத்தனப்பள்ளி என்ன ஊருக்கு தாங்க வந்திருக்கோம். இது வந்துட்டு எங்கள் ஹஸ்பண்டோட பாட்டி ஊருக்கு வந்திருக்கோம். எல்லோரும் ஃபேமிலியாக கெட் டுகெதராக மீட் பண்ணி என்ஜாய் பண்ணலான்னதுக்காக வந்தோங்க. அன்றைக்கி வந்துட்டு ஒரு ஸ்பெஷல் டேன்றனால அங்கே சர்ச்சில் வந்துட்டு சாப்பாடு போட்டிருந்தாங்க. ஸோ ப்ரேயர் எல்லாம் முடிச்சுட்டு எல்லோரும் மீட் பண்ணிவிட்டு அங்கேயே சாப்பிட்டோங்க. டே 2 வந்துட்டு மீன் சமைக்கலான்னு பிளான் பண்ணோங்க. ஸோ நாங்கள் வந்துட்டு மார்க்கெட்டுக்கு போயிட்டு ஒரு மீன் வாங்கினோம், சூப்பரான மீன். ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஆனால் மீன் பேர் மறந்துட்டேங்க. இந்த மீன் பேர் உங்களுக்கு தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். இந்த மீன் வந்துட்டு ஃப்ரை பண்ணலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஃப்ரை என்ன பார்பிக்யூ பண்ணோன்னு ஒரு மைண்ட் செட் இருக்குது. அண்டு குழம்புக்கு வந்துட்டு ஐலா மீன் வாங்கியிருந்தோம். இன்றைக்கி எங்களோட பிளான் வந்துட்டு சமைச்சு எடுத்து பத்தனப்பள்ளி இன்னொரு டேம் கிட்ட போயிட்டு அங்கே பார்பிக்யூ பண்ணி சாப்பிட்லான்னு பிளான் இருந்தோம். ஏன்னா அந்த பத்தனப்பள்ளி டேம் கிட்ட நாங்கள் போன டைமில் தண்ணி கம்மியாகிடுச்சு. ஸோ அந்த சரௌண்டிங்கில் ஸ்பேஸ் இருந்ததுனால நாங்கள் அங்கேயே பார்பிக்யூ பண்ணி சாப்பிட்லான்னு பிளான் வச்சுருக்கோம். ஸோ வீட்டிலேருந்தே எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துன்னு போகலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ ரைஸ், மீன் குழம்பு, அப்புறம் பார்பிக்யூக்கு தேவையான மேரினேஷன் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு டைரெக்டாக நாங்கள் பத்தனப்பள்ளி டேமுக்கு போனோம். ஒரு வழியாக சமைச்சு எடுத்துகிட்டு நான் அந்த பியூட்டிஃபுல்லான லொக்கேஷனுக்கு நாங்கள் ரீச் ஆகிட்டோங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு அந்த நேச்சர் வியூ. ஒரே ஒரு குறை என்னென்னா தண்ணி மட்டும்தான் கம்மியாக இருந்துச்சு நாங்கள் போன டைமில். நெக்ஸ்ட் டைம் நாங்கள் எல்லோரும் பிளான் பண்ணியிருக்கோம் தண்ணி இருக்கிற டைமில் வந்து இங்கே என்ஜாய் பண்ணோன்ட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் டு மை சேனல். நிறைய பேர் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் அண்ட் சப்போர்ட் மை சேனல். அண்ட் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். Like, subscribe.